தமிழ் டெக்னிக்கல் சேனல், அதாவது சிவில் இன்ஜினியரிங்க்கான ஒரு சேனலை வந்து டெக்னிக்கல் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்காக. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது வந்து ஒரு ப்ளம்பிங் செட்டிங்கு. இது வந்து நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், நல்லா பார்த்துக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஹீட்டருக்கான ஒரு கனெக்ஷன்ஸ் இருக்குது இங்கே. இதில் வந்து நார்மல் வாட்ரு மட்டும் ஹாட் வாட்ரு அதுக்கான ஒரு கனெக்ஷன் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது அதை நான் ஃபிங்கருக்கு காமிக்கிறேன் பார்த்தீங்களா, இண்டிகேஷன் விரல் வச்சு. அதை வந்து ஒரு நார்மல் வாட்டர், இது வந்து டேப்புக்காக போகிற கனெக்ஷன் பார்த்தீங்களா. நார்மலாக அதாவது சூடு இல்லாத தண்ணி வர கனெக்ஷன் பார்த்துக்குங்க. இது வந்து ஃப்ளஷ்ஷுக்கான கனெக்ஷன். இங்கே வந்து ஒரு ஃப்ளஷ்ஷு வந்து ஃபிக்ஸ் பண்ணி இது வாட்டர் கிளாஸ் செட்டுக்கு போகும். இந்த வாட்டர் கிளாஸ் செட்டு ஓகேவா. இந்த வாட்டர் கிளாஸ் வெளியில் எக்ஸ்ட்ராப்பு அந்த மாதிரி ஏதாச்சும் வச்சுருப்பாங்க. இது ஃப்ளோருக்கு அடியில் போச்சுன்னா எக்ஸ்ட்ராப்பு, ஃப்ளோருக்கு இல்லாமல் வாலுக்கு கொடுத்துருந்தா க்யூ ட்ராப்லாம் ப்ரொவைட் பண்ணுவாங்க ஓகேங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா இது பக்கத்து டாய்லெட்லேருந்து வருது, அங்கே மாஸ்டர் பெட்ரூம் இருக்கிறதுனால அங்கேருந்து வருது ஓகேவா. இது நார்மல் வாட்ரு. இப்போ அந்த நார்மல் வாட்ரு எங்கெங்கே போகுதுன்னு பார்க்கலாம். இப்போ அந்த நார்மல் வாட்ரு இந்த 3 லைன் கொடுத்துருக்காங்க, அதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ இந்த 3 இதில் இப்போ இது வந்து நார்மல் வாட்ரு போகிறது ஓகேவா. இப்போ பார்த்தீங்கன்னா அதே மாதிரி வாஷ் பேஷனுக்கு ஒரு லைன் கொடுத்துருக்கு, அதில் நார்மல் வாட்டர் போகிறது. இது வாஷ் பேஷனுக்கான அவுட்புட்டு. இந்த வாஷ் பேஷன் அவுட்புட்டு இங்கே வருது. அது வந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து இந்த ஃப்ளோர் ட்ராப்புக்கு போகிற கனெக்ஷன் கூட செட் பண்ணியிருக்காங்க. இங்கே 2 ஃப்ளோர் ட்ராப் கொடுத்துருக்காங்க. 2 ஃப்ளோர் ட்ராப் எதுக்குன்னா அந்த குளிக்கிற தண்ணியில் தான் அந்த ஃப்ளோர் ட்ராப்பில் வந்து போயிடும் ஓகேவா. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு நார்மல் வாட்டர் கனெக்ஷன். இது நார்மல் வாட்டர்லேருந்து கனெக்ஷன் ஆகி வருது ஓகேவா. இது வந்து ஹாட் வாட்டர் கனெக்ஷன், அது வந்து ஹீட்டர்லேருந்து வருது ஓகேவா. அது ஹீட்டர்லேருந்து வருது பார்த்தீங்களா. ஹீட்டர் அங்கே ஃபிக்ஸ் பண்ணோம் ஓகேவா, ஹீட்டர்லேருந்து வருது. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலேட்டர். எதுக்கான ரெகுலேட்டர்? இது ஷவருக்கான ரெகுலேட்டர் ஓகேவா. இப்போ வந்து இந்த ஹீட் வாட்டருக்கான கனெக்ஷன்லாம் வந்து இந்த இதுலேயும் கொடுத்துருப்பாங்க. நம்மளுக்கு ஷவரில் வந்து ஹாட் வாட்டர் வேணும்னா அது ஏற்ற மாதிரி அந்த கனெக்ஷனை நம்ம ரெகுலேட்டர் மூலமாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இது எவ்வளோ வேணும் அது எவ்வளோ வேணும் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல பக்கெட் வந்து வச்சுக்கணும். பக்கெட் வச்சுட்டு இது தேவையானனா நம்ம கீழேயே நம்ம உடம்பு மட்டும் குளிக்க போகிறோம்னா அதுக்கேற்ற மாதிரி இதை நார்மல் வாட்டரும் ஹாட் வாட்டரும் தேவையான அளவுக்கு எடுத்துக்க வேண்டியது தான் ஓகேவா. ஃப்ளோ ட்ராப்பு அதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து 30 டிகிரி எல்போ மாரி போட்டு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இது ஒரு ஒய்ப்பு இது மாதிரி இருக்குது பார்த்துக்குங்க. ஒய் மாரி இருக்குது, ஒய் கிளாம்பு அது மாதிரி சொல்லுவாங்க. அதை அதாவது எஸ் ட்ராப்பு பி ட்ராப்பு அது மாதிரி ஏதாச்சும் ஒரு ட்ராப் வச்சுருப்பாங்க. இந்த ட்ராப்பில் வந்து ஏதாச்சும் எலி அதெல்லாம் போச்சுன்னா மாட்டிக்கிற மாதிரி அந்த ட்ராப்லேயே அந்த செட்டிங் இருக்குது பாருங்கள், அவ்வளோதான். எல்லாத்தையும் சொல்லிட்டேன்னா இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வாட்டர் ப்ரூஃபிங் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து இப்போ நம்ம குளிக்கிற தண்ணி அதிகமாக டைல்ஸ் உள்ளே போயிடுச்சுன்னா கூட வாட்டர் ப்ரூஃபிங் வந்து இது செஞ்சுருக்கிறதுனால இது செவருக்கெல்லாம் வந்து ஊறாது. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஸ்பவுட் பைப் வந்து இந்த ஹோல்ஸுக்கு பக்கத்தில் வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். இப்போ வாட்டர் லீக்கேஜ் இருக்கிறது தெரிஞ்சதுன்னா அந்த ஸ்பவுட் பைப் வழியாக தண்ணி லீக்கேஜ் ஆகும் ஓகேவா. இப்போ இந்த மாதிரி தண்ணி லீக்கேஜ் ஆகுறதுனால நம்ம வந்து வீடு வந்து அழுக்கு தண்ணியால் பாசி படியும். அதனால வந்து இதுக்கு ஒரு அப்பார்ட்மெண்ட் பில்டிங்கிறதுனால மற்றவங்க வீட்டுக்கும் பிரச்சனை ஓகேங்களா. அதே மாதிரி தண்ணி ஊறி செவரெலாம் வந்து பாசி படிச்சுன்னா நம்மளோட செவரோட ஸ்ட்ரென்த்து கம்மியாகும். அப்புறம் வந்து அப்பியரன்ஸும் கெட்டு போயிடும், மெயின்டெனன்ஸ் சார்ஜும் அதிகமாகிடும் ஓகேவா. இதெல்லாம் புரிஞ்சுக்கங்க நல்லா. அதுக்காக இந்த ஸ்பவுட் பைப் வச்சு நம்ம கண்டுபிடிச்சதுக்கப்புறம் இந்த இடத்துல நம்ம டைல்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இதை சரி பண்ணிடணும் ஓகேவா. அவ்வளோதாங்க. இது வந்து ஷங்கன் ஸ்லாபு, அது நார்மல் ஃப்ளோரோட இது வந்து 1.5 ஃபீட் டவுனில் இருக்குது.